ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனி கிச்சன்லேருந்து லக்ஷ்மி பேசுகிறேங்க. இன்றைக்கி வந்து புன்னைநல்லூர் மாரியம்மன் தஞ்சாவூரில் இருக்கிற தஞ்சாவூர்லேருந்து 5 கிலோமீட்டருக்கு முன்னாடி கிழக்கு நோக்கி இருக்குங்க. புன்னைநல்லூர் மாரியம்மன் சமயபுரம் மாரியம்மன் மாதிரி ரொம்ப விசேஷமான கோயில். அந்த கோயில் முன்னாடி கடைங்க பாருங்கள், நிறைய கடைங்க இருக்குது. கோயில் வந்து தஞ்சை அரண்மனை சமஸ்தானத்துக்கு சேர்ந்ததுங்க. அது கோயிலே வந்து அரண்மனை மாதிரி தாங்க இருக்குது. தஞ்சை ஆண்ட வெங்கோஜி மகாராஜான்றவர் 1680வது வருஷம் சமயபுரத்துக்கு சாமி தரிசனம் செஞ்சுட்டு போயிருக்கிறாருங்க. அப்போ வந்து அந்த நைட் அங்கே தங்கி இருக்கும்போது அவருடைய கனவுல வந்து சுவாமி வந்து தஞ்சாவூர் 5 கிலோமீட்டருக்கு இந்த பக்கம் பொன்னை காடுன்னு ஒன்று இருக்குது, காடு இருக்குது. அந்த காட்டில் போய் புற்று உருவில் உள்ள ஒரு அம்மன் அங்கே இருக்குது. அதை போய் நீ பார்த்து அது வழிபடுன்னு சொல்லி மறைஞ்சிருக்கிறாங்க. உடனே அவரும் அந்த சொன்ன இடத்துக்கு வந்து பொன்னை காட்டில் போய் பார்க்கும்போது அந்த மண்ணிலேயே புத்து மாதிரி இருந்ததை வச்சு அவர் அதுக்கு கூரை அமைச்சு பொன்னைநல்லூர்னு பேர் வச்சு அந்த கிராமத்துக்கு அது சின்ன கோயிலாக கட்டி கொடுத்துட்டு அவர் இது பண்ணி மறைஞ்சிட்டாருங்க. அப்புறம் 1763லேருந்து 87 வரைக்கும் தஞ்சை ஆண்ட துளசி ராஜா அவர் வந்து அந்த தஞ்சாவூர் ஆண்டபோது அவங்களுடைய மகளுக்கு வந்து அம்மை நோய் வந்து கண் பார்வை மங்கியதுங்களாம். அப்போது அவர் கனவுல வந்து அம்பாள் பிராமண சிறுமியாக வந்து தன் சன்னதிக்கு மகளோடு வந்து வழிபடுமாறு கூறி மறைஞ்சிட்டாங்களாங்க சொல்லிட்டு. அப்போது அவருமே அந்த மாதிரி அந்த புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவிலுக்கு தன் மகளை அழைச்சிட்டு போய் பிரார்த்தனை பண்ணும்போது அந்த கண் மறுபடியும் நல்லா ஆயிடுச்சிங்களாம். அதுக்காக வேண்டி அவர் வந்து மறுபடியும் உள்பிரகாரம் வெளிப்பிரகாரம் நல்லா பெரிய கோயிலாகவே அவர் கட்டிட்டாருங்களாங்க. அதுக்கப்புறம் சரபோஜி மகாராஜாவும் அவர் வந்து ஆண்டபோது அம்பாளுக்கு இன்னும் நல்லா விமர்சையான கோவிலாக சுற்றுப்புற கோபுரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல பெரிய கோவிலாகவே கட்டி முடித்தாருங்களாங்க. அப்போ வந்து இந்த புற்று மண்ணால் இருக்கிற அம்பாளுக்கு வந்து அபிஷேகம் பண்ண முடியாதுங்க. அது வந்து புற்று மண்ன்றதுனால அபிஷேகம் கிடையாது. அதுக்கு பதிலாக 5 வருஷத்துக்கு ஒரு முறை வந்து தைல காப்பு செய்வாங்களாங்க. 48 நாள் ஒரு மண்டலம். அந்த தைல காப்பு போடும்போது ரொம்ப வேர்க்குமா, அம்மனுக்கு ரொம்ப அனலாக இருக்குங்களாம். அந்த மாதிரி வெப்பம் அதிகமாகிறத போது அந்த அம்மன் முகமும் தலையும் வந்து முத்தாக வேர்க்குமா. அப்படி அது வந்து இன்றைக்குமே அப்படி அந்த மாதிரி வெய்ய காலத்தில் ஒவ்வொரு வருஷமும் அந்த மாதிரி வேர்க்குதுங்களாம். அப்போ வந்து அந்த அம்பாளுக்கு படையலாக தயிர் சாதமும் இளநீருமே நெய்வேத்தியமாக செய்கிறாங்களாங்க. ஒவ்வொரு வருஷமும் அந்த மாதிரி இன்னமும் நடந்துகிட்ருக்குதுங்களாம். முகத்துலேயும் தலையிலையுமே அந்த மாதிரி வேர்த்து முத்தாக வேர்த்து பிறகு மறையுமா. முத்து மாரியம்மன்னு சொல்லுவாங்களாங்க. அது மாதிரி கண் நோய் அம்மை வந்து வர்றவங்கெல்லாம் இங்கே வந்து ரொம்ப வேண்டுதல் படுத்துட்டு மாவிளக்கு போடுறாங்க. குழந்தை இல்லாதவங்க வேண்டிட்டு வந்து குழந்தை பிறகு இந்த மரத்தொட்டியில் போடுறாங்க. வர்றவங்க எல்லாம் வேண்டிக்கிட்டு குழந்தைய தொட்டியில் போட்டு வேண்டிட்டு போகிறாங்க. இந்த மாதிரி செய்யும்போது அந்த வெப்பம் அதிகமாகி அம்மை வரும்போது நிறைய பேர் அங்கே வந்து படுத்து அங்கேயே தங்கி பிரார்த்தனை செய்யும்போது அந்த அம்பாளுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு தொட்டி, பின்னாடி ஒரு தொட்டி, வெளி தொட்டி உள் தொட்டின்னு 2 தொட்டி இருக்குங்க. அந்த தொட்டியில் நீர் நிரப்புனா விரைவில் அந்த அம்மை குணமாகுமா, அந்த வெக்கை நோயெல்லாம் குணமாகிடுமா. இன்றளவும் அந்த மாதிரி அம்மை வந்து ரொம்ப முடியாத போனவங்க இவங்க வந்து அந்த மாதிரி வேண்டுதல் வச்சு தொட்டியில் தண்ணி நிறச்சி விட்டு அந்த வெக்கையை கம்மி பண்ண செய்யறதுக்கு அது அம்பாளுக்காக அந்த மாதிரி வேண்டுதல் வைக்கிறாங்களாங்க. அது அந்த அளவுக்கு அது ரொம்ப பிரசித்தி பெற்று இருக்கிறதுனால அந்த மாதிரி வேண்டிகிட்டு செஞ்சுருக்குறாங்களாம். நிறைய இன்றைக்குமே அது மாதிரி நடக்குதுங்களாம். அப்புறம் திருவிழா வந்து ஆடி ஆவணி புரட்டாசியில் வந்து ரொம்ப வெகு விமர்சையாக நடக்குதுங்களாம். மார்கழி மாதத்தில் லட்ச தீபம் ஏற்றுறாங்களாம். இந்த மாதிரி ஒவ்வொரு மாதமும் கடைசி ஞாயிறு அன்னைக்கு ரொம்ப விசேஷமாக வேண்டிக்கிறாங்களாம். அந்த அம்பாளுக்கு வேண்டி கோழி ஆடு மாடு மற்றதெல்லாம் வேண்டி விடுறாங்களாங்க. இவங்க வந்து அவ்வளவு விசேஷமாக இருக்குதுன்னு சொல்லி இங்கே இது பண்ணாங்க. கோதண்டராமர் சிலையும் பக்கத்தில் 2 கிலோமீட்டர் இருக்குங்களாங்க. சால கிராமத்தில் செஞ்சுருக்குறாங்களாங்க. அது அம்பாள் பாருங்கள் இப்படி தாங்க இருக்கும், புற்று மண்ணில் இப்படி தாங்க இருக்கும். இந்த மாதிரி தாங்க உள்ள அம்பாள் மூலஸ்தானம். சால கிராமத்துலேயே அந்த கோதண்டராமர் கோயில் இவங்க இது பண்ணும்போது அங்கே கனவுல சொல்லி அங்கே கட்டியிருக்கிறாங்களாங்க. அந்த ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்களா. இது குளம் பாருங்கள். இந்த குளம் வெள்ளை குளம்னு பேருங்க. அதாவது முகப்பருவு கட்டிகள் உடம்புல வரும் பாருங்க. அப்படி வர்றது போது வந்தவங்க வந்து இந்த குளத்தில் வெல்லம் போட்டு
கொண்டு வந்து போடுறத வேண்டிப்பாங்களாம். எடைக்கு எடை வெல்லம் போடுறதாவோ அவங்களுக்கு சக்திக்கு தகுந்த வெல்லம் போட்டாவோ இந்த தண்ணியில் வெல்லம் எப்படி கரையுதோ அப்படி அந்த கட்டிகளும் முகப்பருவங்களும் கரைஞ்சி போயிருங்களாம். அது பாருங்கள். நல்லா இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.